ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. ஹால்லேருந்து நேராக வந்தோம்னா அந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேஷன் இருக்கும், கண்ணாடி இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு பாத்ரூம் வந்து இருக்கும். அதுலேருந்து நேராக போனோம்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் வந்து ஃப்ரிட்ஜு வந்து வச்சுருப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து கிச்சனை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒவ்வொரு வியூ வந்து நான் இப்போ காட்டிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு நான் ஃப்ரிட்ஜுக்கு மேலே என்னென்ன வச்சுருக்கேன்னு இப்போ சொல்லிடுறேன். இந்த ட்ரேயில் வந்து வாழைப்பழம் மட்டும் வாங்கி வச்சுருப்போம். இப்போ இன்றைக்கி வந்து வாழைப்பழம் இல்லை, காலி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இங்கே வந்து என்னோடய டேப்லெட் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுட்டேன்னா நான் மறக்காமல் எடுத்து சாப்பிட்டுப்பேன். அதனால் நான் இங்கே வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ஃப்ரிட்ஜு கவரில் வந்து சைடில் ஒரு 3 பார்ட்டாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு இதில் வந்து இது வந்து பால் கணக்கு நோட்டு அன்னன்னைக்கு வந்து எழுதி வச்சுருவேன். இந்த நோட்டு வந்து வீட்டுக்கு ஏதாவது காய்கறி ஏதாவது திங்ஸ் வாங்கணுன்னா இந்த நோட்டில் வந்து எழுதி வச்சுருப்பேன். மறக்காமல் இருக்கும், அதனால் நோட்டில் வந்து நான் எழுதி வச்சுருப்பேன். அது பக்கத்துலேயே வந்து ஒரு 2 பென்னு வந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் வந்து இந்த நோட்டில் வந்து இப்போ எதுவுமே எழுதலை. இது வந்து ஒவ்வொரு நாளும் அன்னன்னைக்கு செலவு வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்றத வந்து இதில் எழுதி வச்சுருப்பேன். இந்த மாதம் வரவு செலவு கணக்கு எழுதுறதுக்கு வந்து இப்போ புது நோட்டு வந்து போட்டிருக்கேன். ஏற்கனவே இதுக்கு முன்னாடி எழுதுனதெல்லாம் ஒரு டைரியில் வந்து எழுதி வச்சுருந்தேன். இந்த டைரியில் தான் நான் எழுதி வச்சுருந்தேன். அன்னன்னைக்கு வந்து டேட் போட்டு இன்றைக்கி என்ன செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்றத வந்து இந்த டைரியில் வந்து எழுதி வச்சுருவேன். இந்த மாதிரி வரவு செலவு கணக்கு வந்து நம்ம அன்னன்னைக்கு டேட் போட்டு நம்ம எழுதி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து இந்த மாதத்துக்கு வந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். நம்ம அடுத்த மாதம் வந்து இந்த மாதம் செலவு அதிகமாக பண்ணிட்டோம்னா அடுத்த மாதம் வந்து நம்ம செலவு வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதத்துலேருந்து இந்த நோட்டில் தான் நான் எழுதி வைக்கணும். அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் ஸ்டோர் பண்ணுற பேக் வந்து இதில் வந்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ண பிஸ்கட் எல்லாமே இந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருப்பேன். அது பக்கத்துலேயே வந்து ஒரு ட்ரேயில் வந்து டிஷ்யூ பேப்பரும் ஊறுகாய் பாட்டில்ஸும் வச்சுருக்கேன். இந்த ஊறுகாய் வந்து ஊர்லேருந்து கொண்டு வந்தது. அந்த பக்கம் இருக்கிறது வந்து கடையில் வந்து வாங்கினோம். அது பக்கத்துலேயே வந்து பாதாம் வந்து வச்சுருக்கேன். டெய்லி நைட்டு ஊற போட்டு காலையில் வந்து சாப்பிடுவேன். மறக்காமல் இருக்கிறதுக்காக நான் ஃப்ரிட்ஜு மேலே வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வந்து ஒரு பாக்ஸில் வந்து இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், அதிமதுரம் இதெல்லாம் சேர்த்து பொடி அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து சளிக்கு வந்து நல்லா கேட்கும். மூக்கடைப்பு இருந்தால் நல்லா வந்து கேட்கும். இது வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மருந்தை வந்து தேனில் லைட்டாக கலந்துட்டு சாப்பிட்டோம்னா காலையிலையும் நைட்டும் வெறும் வயிற்றில் வந்து சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டோம்னா சளி வந்து சீக்கிரம் சரியாயிடும். சைனஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து இது ஒரு நல்ல மருந்து.
அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜு பக்கத்துலேயே இங்கே ஒரு ஸ்டாண்டு வந்து இருக்கும். இங்கே வந்து டம்ளரு, பிளேட்டு, அப்புறம் டிஃபன் பாக்ஸு, ஹாட் பாக்ஸு இது எல்லாமே எனக்கு இதுக்குள்ளேயே அடங்கிடுச்சு. இங்கே ஃபஸ்ட்டு மேலே வந்து ஹாட் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். 3 ஹாட் பாக்ஸு, அதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு ஜல்லடை வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இந்த இடத்துல வந்து கண்டெய்னர்ஸ் வந்து வச்சுருக்கேன். இது ஃபுல்லாகவே இப்போ காலியான பாக்ஸ் தான். ஒன்றுக்குள்ளே ஒன்று வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம அளக்கிற படி வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து மிக்ஸி ஜார் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த குட்டி குட்டி பாக்ஸ் வந்து பச்சை மிளகாய், கருவேப்பிலை வந்து இது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கு கீழே வந்து அந்த லாஸ்ட்டில் வந்து 2 டிஃபன் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். இங்கேயும் 2 கண்டெய்னர் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். இதுவும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடிய பாக்ஸ் தான். அதுக்கப்புறம் இங்கே வந்து குட்டி குட்டி பிளேட்ஸ்லாம் வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இங்கே வந்து பெரிய பெரிய பிளேட்ஸ்லாம் இங்கே வச்சுருக்கேன். இங்கே வந்து கரண்டி எல்லாமே இங்கே தொங்க போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து மிக்ஸி ஜாரு, அப்புறம் அந்த கேஸில் வைக்கிற ஸ்டாண்டு வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து இங்கே 2 சொம்பு வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் டம்ளர்ஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்கேன். ஸ்டாண்டுக்கு கீழே வந்து கவுண்டர் டாப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அது பக்கத்துலேயே பிளக் போர்டு இருக்கனால இந்த இடத்துல வந்து நான் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து 2 ஸ்பூன் ஹோல்டரில் வந்து ஒன்றில் வந்து கத்தி இதெல்லாம் வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து மரக்கரண்டி ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே ஒரு ஸ்டாண்டு வந்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஆயில் பாட்டில்ஸ் மேலே வந்து ஆயில் பாட்டில்ஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து இந்த இதில் வந்து நெய் வந்து ஊற்றி வச்சுருப்பேன். இப்போ வந்து நெய் வந்து இல்லை, காலி ஆயிடுச்சு. அது வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் தான் நெய் காய்ச்சி வந்து ஊற்றி வைக்கணும். அது பக்கத்துலேயே வந்து பெருங்காய டப்பா வந்து வச்சுருக்கேன். இது வந்து கருஞ்சீரகம் வந்து இதில் வந்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாட்டிலில் வந்து கருப்பு எள்ளு வந்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த 2 பாட்டிலில் வந்து சால்ட் அண்ட் பெப்பர் வந்து வச்சுருக்கேன். அடுத்து இந்த டம்ளரில் வந்து தோசைக்கு எண்ணெய் ஊற்றுறதுக்காக இந்த டம்ளரில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அது மேலேயே இந்த வாட்டர் கேன் மூடி வந்து அது மேலே மூடி போட்டு வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து இந்த செராமிக் ஜாரில் வந்து நான் சால்ட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த ஜாடியில் வந்து புளி வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து குக்கர் விசில் வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து நெய் டப்பா வந்து வச்சுருக்கேன். அது அந்த லாஸ்ட்டில் வந்து இட்லி பொடி வந்து வச்சுருக்கேன். கேசரி பவுடர் வந்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து ரப்பர் பேண்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ கிராசரிலாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த பாக்கெட்டை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்காக இந்த ரப்பர் பேண்ட் வந்து வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து இடிக்கல் வந்து வச்சுருக்கேன். இந்த இடிக்கல் பக்கத்தில் வந்து கேஸ் ஸ்டவ் வந்து இருக்குது. என்னோடது வந்து 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் தான். இந்த பிளேஸில் தான் நான் காய்கறிலாம் இங்கே வச்சு தான் கட் பண்ணுவேன். இந்த இடத்துல வந்து நம்ம சமைக்கிற பாத்திரம்லாம் வந்து வச்சுக்கலாம். அது பக்கத்துலேயே வந்து ஜக்கு வந்து வச்சுருக்கேன், தண்ணி வந்து பிடிச்சி வச்சுக்கிறதுக்காக. அது பக்கத்துலேயே வந்து கப் ஸ்டாண்ட் வந்து வச்சுருக்கேன். ஒரு 3 கப் வந்து இதில் போட்டு வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வந்து இந்த வாட்டர் கேன் வந்து இங்கே வந்து வச்சுருக்கேன். ஜன்னல் பக்கத்தில் வந்து இங்கே கொலின் வந்து வச்சுருக்கேன். இது வந்து கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு குட்டி டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு கவர், சின்ன கவர் வந்து போட்டு வச்சுருப்பேன். இதில் வந்து நம்ம சாப்பிட்டு அந்த மீதி இருக்க டஸ்ட்டெல்லாம் இதில் வந்து போட்டுருவேன். அதுக்கப்புறம் சிங்க் பக்கத்துலேயே வந்து ஒரு பாக்ஸும் ஸ்க்ரப்பரும் வந்து வச்சுருக்கேன். அது மேலே வந்து விம் லிக்யூடும் ஸ்டீல் ஸ்க்ரப்பரும் வந்து வச்சுருக்கேன். அது வந்து பால் பாத்திரம் கழுவுறதுக்காக. அதுக்கு இங்கே வந்து ஒரு ஹூக் வந்து மாட்டி இங்கே வைப்பர் வந்து தொங்க போட்டிருக்கேன். அதுக்கு கீழே சிங்க்குக்கு பக்கத்துலேயே பாத்திரம் கவுத்தி வைக்கிற ஸ்டாண்டு வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஸ்பாஞ்ச் வைப் வந்து தொங்க போட்டிருக்கேன். ஸ்டாண்டுக்கு கீழே வந்து ஒரு ட்ரை மேட் வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த ஸ்டாண்ட்லேயே காய் கட் பண்ணுற போர்டு வந்து வச்சுருக்கேன். இந்த சைடில் வந்து ஒரு 2 ஹூக் வந்து மாட்டியிருக்கேன்.
ஒன்றில் வந்து கேஸ் கட்டர் வந்து மாட்டி வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து வாட்டர் பாட்டிலும் பால் பாட்டில் கழுவுற ப்ரஷ்ஷும் வந்து இதில் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செல்ஃபில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். மேலே இருக்க செல்ஃபில் வந்து ஃபுல்லாகவே சம்படம் வந்து வச்சுருக்கேன். இந்த தூக்குவாளியில் வந்து துவரம்பருப்பு வந்து வச்சுருக்கேன். இந்த சம்படத்தில் வந்து கோதுமை மாவு வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இருக்க தூக்குவாளியில் வந்து பச்சரிசி வந்து வச்சுருக்கேன். கீழே இருக்க சம்படத்தில் வந்து மிளகாப்பொடி வந்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து அப்பளம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இருக்க இந்த பெரிய பாக்ஸில் வந்து பச்சரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த 2 அந்த மேலே இருக்க தூக்குவாளிலையும் இந்த பாக்ஸ்லேயும் பச்சரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கரம் மசாலா ஐட்டம்ஸ் ஃபுல்லாக இதில் வந்து வச்சுருக்கேன். இந்த 2 சம்படமும் காலியாக தான் இருக்குது. ஏதாவது தேவைன்னா வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். அதுக்கு கீழே இருக்க இந்த செல்ஃபில் வந்து இந்த கண்டெய்னர் வந்து செட்டாக நான் ஒரு 12 பீஸ் வந்து வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு இதில் வந்து டீத்தூள் வந்து வச்சுருக்கேன், பொட்டுக்கடலை, சேமியா. இதில் இன்னொரு பாக்ஸில் வந்து எதுவும் போடலை, ஏதாவது வாங்கினா போட்டு வைக்கணும். அது பக்கத்தில் வந்து வரமிளகாய் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து பாஸ்மதி ரைஸ், கடலைப்பருப்பு. இந்த பாக்ஸில் வந்து ராகி வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்தில் இருக்க பாக்ஸில் வந்து தட்டாம்பயிறு வந்து வச்சுருக்கேன், சுண்டல் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே காஃபி தூள் பாட்டில் தான். இதில் வந்து என்னென்ன வச்சுருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். இந்த பாட்டிலில் வந்து கார்ன்ஃப்ளவர் வந்து வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் வந்து அவல் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த 2 பாட்டிலில் வந்து முந்திரியும் உலர் திராட்சையும் போட்டு வச்சுருக்கேன். இந்த பாட்டிலில் வந்து காஃபி தூள் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கடுத்து இந்த சின்ன பாக்ஸில் வந்து ஏலக்காய் வந்து போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு பாட்டில் வந்து காலியாக தான் இருக்குது, ஏதாச்சும் போட்டு வைக்கணும். அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் வந்து இப்போ என்ன வச்சுருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். இங்கே வந்து ஒரு 8 ஊறுகாய் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஃபுல்லாகவே மசாலா ஐட்டம்ஸ் வந்து இதில் வச்சுருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக இருக்கிற பாட்டிலில் வந்து இப்போ என்னென்ன வச்சுருக்கேன்னு இப்போ பார்க்கலாம். மிளகுத்தூள், மீன் குழம்பு மசாலா, சன்னா மசாலா, சிக்கன் குழம்பு மசாலா. அதுக்கப்புறம் முன்னாடி இருக்க அந்த பாக்ஸில் வந்து மஞ்சள் தூள், இது வந்து மல்லித்தூள், இது வந்து கரம் மசாலா, இது வந்து ரெட் சில்லி பவுடர். அது பக்கத்தில் இங்கே ஒரு 6 பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு 3 பாக்ஸில் வந்து கல் உப்பு, சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து வச்சுருக்கேன். அதுக்கு பின்னாடி இருக்க 3 பாக்ஸில் வந்து மிளகாய் பொடி, ரவை, அது பக்கத்தில் வந்து பாசிப்பருப்பு வந்து வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் வந்து எல்லாமே வந்து 1 கிலோ வந்து பிடிக்கும். அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் வந்து இப்போ என்ன வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இங்கே வந்து அஞ்சரை பெட்டி வந்து வச்சுருக்கேன். இந்த அஞ்சரை பெட்டியில் வந்து கடுகு, உளுந்து, சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, வெந்தயம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நடுவில் இருக்க பாக்ஸில் வந்து சோம்பு வந்து போட்டு வைக்கணும். இப்போதைக்கு வந்து வீட்டில் இல்லை. அதுக்கப்புறம் வந்து கீழே இந்த க்ரீன் கலர் பாக்ஸில் வந்து மாவு ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஓப்பன் பண்ண பாக்கெட் வந்து ரப்பர் பேண்ட் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கார்ன்ஃப்ளவர், மைதா மாவு, அப்புறம் ராகி மாவு, கோதுமை மாவு, இந்த மாவு ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இதில் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாளியில் வந்து இட்லி அரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து பூண்டு வந்து போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இந்த பாக்ஸில் வந்து ஓப்பன் பண்ண மசாலா ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே இந்த பாக்ஸில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பாக்ஸில் வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் வந்து மிளகு, சீரகம், ஜவ்வரிசி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் வந்து இந்த பெரிய பாக்ஸில் வந்து ரேஷன் அரிசி வந்து போட்டு வச்சுருக்கேன். மேலே இருக்க இந்த பாக்ஸில் வந்து ஸ்நாக்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். இந்த பாக்ஸில் வந்து தோசை மாவு வந்து அரைச்சி வச்சுருப்பேன்.
அடுத்து இந்த பாக்ஸில் வந்து ஆயில் பாக்கெட் எல்லாமே இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் உள்ள செல்ஃபில் வந்து மேலே வந்து இட்லி பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட்டில் வந்து வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே இதில் வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து வாட்டர் பாட்டில்ஸ், அப்புறம் ஃப்ளாஸ்க்கு, தம்பியோட உரியிற டம்ளர் வந்து இதில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ரேக்கில் வந்து மேலே செராமிக் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் கீழே வந்து அந்த லாஸ்ட்டில் 2 கிளாஸ் பாட்டில் வந்து வச்சுருக்கேன். மெஷரிங் கப்ஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே வந்து சில்வரில் குட்டி குட்டி பவுல்ஸ்லாம் இங்கே வந்து வச்சுருக்கேன். அந்த லாஸ்ட்டில் வந்து செராமிக் பவுல்ஸ் வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு கொலக்கட்டை அச்சு வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒண்டர் செஃப்போட கட்டர் வந்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், தக்காளி, குடமிளகாய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அது பக்கத்துலேயே ஜூஸர் பாக்ஸ் வந்து வச்சுருக்கேன். அந்த லாஸ்ட்டில் வந்து இடியாப்பம் புளியறது வந்து வச்சுருக்கேன். இது வந்து தேங்காய் துருவுறது வந்து இங்கே வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் வந்து இங்கே வந்து நான்ஸ்டிக் பாத்திரம் ஃபுல்லாக இங்கே வந்து வச்சுருக்கேன். சாஸ் பேன், அப்புறம் கடாயி, அப்புறம் ஃப்ரை பேன் வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து பவுல்ஸ் வந்து பெரிய பவுல்ஸ், அப்புறம் குட்டி குட்டி பவுல்ஸ் வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு சர்விங் பவுல். அதுக்கு கீழே வந்து ஒரு ட்ரேயில் வந்து கரண்டி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். பெரிய பெரிய கரண்டிஸ்லாம் இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பாக்ஸில் வந்து பிளாஸ்டிக் ஸ்பூன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் வந்து சில்வர் ஸ்பூனும் அப்புறம் பீலர் வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்தில் வந்து தம்பியோட வாட்டர் பாட்டில், அப்புறம் டஸ்ட்பின் கவர், அதுக்கப்புறம் வந்து கிச்சன் டவல் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்க செல்ஃபில் வந்து மிக்சியும் கிரைண்டர் வந்து வச்சுருக்கேன். இந்த கவரில் வந்து குட்டி குட்டி கேரி பேக்ஸ் வந்து போட்டு வச்சுருக்கேன். கிரைண்டர் பக்கத்தில் வந்து சப்பாத்தி கட்டை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பணியாரக்கல் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சிங்க்குக்கு கீழே வந்து டஸ்ட்பின் வந்து வச்சுருக்கேன். இங்கே வந்து ஒரு மேட் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாளியில் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாத பாக்கெட் வந்து எல்லாமே இதில் போட்டு வச்சுருக்கேன். அடுத்து இந்த கூடையில் வந்து சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு வந்து போட்டு வச்சுருக்கேன். சிலிண்டருக்கு மேலே வந்து 3 தோசைக்கல் வந்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து சப்பாத்திக்கு, 2 வந்து தோசை சுடுறதுக்கு வந்து வச்சுருக்கேன். அது பக்கத்துலேயே வந்து அரிசி ட்ரம்மும் வந்து வச்சுருக்கேன். அந்த பெரிய தாம்பலத்தில் வந்து தேங்காய் போட்டு வச்சுப்பேன். இந்த கூடையில் வந்து குக்கிங்க்கு தேவையான பாத்திரம் ஃபுல்லாகவே இதில் வந்து வச்சுருக்கேன். பெரிய பெரிய பாத்திரம் ஃபுல்லாக குக்கரு, கடாய் எல்லாமே இதில் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு அஞ்சரை பெட்டி வந்து கீழே இருக்க செல்ஃபில் வந்து வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து மாற்றிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய கிச்சன் டூர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.